ஐயா, சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இப்போ வந்து வறட்டு இருமல் அப்படின்றது நிறைய இருக்குது. இந்த குளிர்காலத்தில் இன்னும் நிறையவே இருக்குது, சளியோட சேர்ந்தும் இருக்குது. இன்னொன்று, இது வந்து ராத்திரியில் தூங்க விடாமல் ரொம்ப வந்து கொடுமைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த இரும்பலுக்கு வீட்டு வைத்தியம் ஏதாவது இருக்குங்களா ஐயா? வறட்டு இருமலுக்கு சுலபமான வீட்டு வைத்தியம் இருக்கிறது. ஒன்றுமில்லை, மஞ்சள் ஒரு பங்கு, தோல் நீக்கிய சுக்கு ஒரு பங்கு, திப்பிலி அரை பங்கு, இது மூன்றையும் அரைத்து வைத்து கொள்ள வேண்டும். அரை தேக்கரண்டி எடுத்து வெந்நீரில் கொதிக்க வைத்து, ஒரு 100 மில்லி வெந்நீரில் கொதிக்க வைத்து, அதை 50 மில்லியாக வற்றியவுடன் ஆறிய பின்பு வடிகட்டி அதை நீங்கள் தேனில் கலந்து ஒரு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை டீ குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு 2 நாளில் வறட்டு இருமல் போயிடும். மிக அருமையான ஒரு வைத்தியம், இதை பயன்படுத்தி கொள்ளலாம்.